கஸ்டமர் கால் பண்ணி எஸ்ஏ சர்வீஸான்னு கேட்டாங்க. ஆமாம் எஸ்ஏ சர்வீஸ் தான், சொல்லுங்கள் என்ன சர்வீஸ் தேவைப்படுதுன்னு கேட்டேன். எல்ஜி டபுள் டோர் ஃப்ரிட்ஜுப்பா என்னோடது, கூலிங் வரமாட்டேது வந்து பாருங்கப்பான்னு சொன்னார். போய்ட்டு செக் பண்ணதில் ஃபேன் மோட்டர் ப்ராப்ளமு, பிசிபி போர்டில் ப்ராப்ளம் இருந்தது. பிசிபி போர்டை சர்வீஸ் பண்ணிவிட்டு புது ஃபேன் மோட்டரை மாட்டிட்டு கஸ்டமர்கிட்ட காமிச்சோம். இப்போ கூலிங் வந்துருச்சு மேம், செக் பண்ணுங்கள், கூலிங் வந்துருச்சுப்பா, தேங்க்யூப்பான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எதாவது சர்வீஸ் தேவைப்பட்டதுன்னா எஸ்ஏ சர்வீஸ்க்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.